வியூஎஸ் உங்களில் பல பேருக்கு டர்போ ஃபெயிலியர்னு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஏன்னா டர்போ ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நீங்கள் புது டர்போ வாங்கிட்டு வந்து கூட நிறைய பேர் ஃபிட் பண்ணியிருப்பீங்க, இல்லை சில பேர் சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து போட்டிருப்பீங்க. அப்படி புதுசோ இல்லை சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்ததோ இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த டெக்னிக்கல் ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் உங்கள் வண்டியில் நீங்கள் ஃபிட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுடைய டர்போட லைஃப் ப்ரீ மெச்சூர் ஃபெயிலியர் வரும். சில நேரம் சீஸே ஆகிடும் குயிக்காக. என்ன டெக்னிக்கல் ப்ரொசீஜர்னால் டர்போ ப்ரைமிங்னு பேர். டர்போ ப்ரைமிங்கில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த டர்போவில் வந்து பார்த்தோன்னா லூப்ரிகேஷன் பண்ணுறதுக்காக, ஏன்னா இந்த டர்போ கிட்டத்தட்ட 1 lakh to 2 lakh ஆர்பிஎம்மில் வந்து சுற்றும் இந்த டர்போ, சரியா? அந்த பிளேட்ஸு அதுக்கு லூப்ரிகேஷன் வேணும். அந்த லூப்ரிகேஷனுக்கு இதுதான் வந்து ஆயில் போர்ட்டோட இன்னு, இது ஆயில் போர்ட்டோட அவுட்டு. இப்போ இந்த ஆயில் போர்ட்டோட இன்னும் அவுட்புட்டையும் நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆயிலை இதில் போர் பண்ணணும். அதுவும் கரெக்டான இன்ஜின் ஆயில் கிரேடு, சரியான ஆயில் கிரேடு நீங்கள் போர் பண்ணிவிட்டு, அது மட்டும் போதாததுக்கு இந்த பிளேடை நீங்கள் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ தட் என்ன ஆகுனா இது இந்த ஆயில் எல்லா இடத்துக்கும் சர்க்குலேஷன் உள்ளே நடக்கும். இந்த மாதிரி ஆயில் சர்க்குலேஷன் நல்லா செஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வண்டியில் ஃபிட் பண்ணிவிட்டு எடுத்தவொடனே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்னா வண்டியை வந்து கிராங்க் மட்டும் தான் பண்ணணும். கிராங்க் எப்படி பண்ணுறதுங்கிறது டெக்னீஷியன் தெரியும், சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுறக்கூடாது. கிராங்க் பண்ணி ஒரு 2 சுற்று 3 சுற்று கிராங்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே சார், ஆஃப் பண்ணுறேன். சரியா? இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் டர்போவை நீங்கள் என்ன பண்ணலாம், சேவ் பண்ணிடலாம். அதுக்கு போக அடிஷ்னலாக சில இன்புட் கொடுக்குறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அடசிவ் மெட்டீரியல் சீலண்ட் போடுவாங்க. அது போடக்கூடாது, அதுக்கு பதிலாக அந்த பேக்கிங் போடணும். ஏன் வந்து அடசிவ் சீல் போடக்கூடாதுன்னா, இந்த அடசிவ் போட்டிங்கன்னா சில நேரம் வந்து இந்த ஹாலோவை அதை பிளாக் பண்ணிடும். இல்லை அந்த சீலண்ட் மெட்டீரியல் இதுக்குள்ளே போயிட்டு அந்த ஆயில் சர்க்குலேஷனில் போயிட்டு அது ஒரு பால் மாதிரி பிளாக் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு ஆயில் சர்க்குலேஷன் இதில் நடக்காது. அப்போ என்ன ஆகுனா உங்களுடைய இந்த டர்போ ப்ரீ மெச்சூர் ஃபெயிலியர் வந்துடும். சரிங்களா? இப்போ ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் டர்போவை எப்படி இன்ஸ்டலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ப்ரொசீஜர்னு. டர்போ ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இன்னும் பல காரணங்கள் இருக்குது. அது அடுத்த வர வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.